கைஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான கண்டென்ட் தான். என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரேங்க்டு போனோம். அந்த ரேங்க்டில் வந்துட்டு ஆக்ஷன் போல்ட் வந்துட்டாரு. வேறு லெவலான கண்டென்ட்டு. ஸ்குவாட் மேட்ச் தான் போனோம். நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அதே மாதிரி வந்துட்டு வீடியோ அட்லீஸ்ட் ஒரு 2 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்துட்டு வித் ப்ரூஃபோடே காட்டுறேன். அது ஆக்ஷன் போல்ட்டு அப்படின்னு ஒரு ப்ரூஃபோடே காட்டுறேன். பின்னாடி என்னடா பேக்ரவுண்ட் ஓட்டிகிட்ருக்கு அப்படின்னு பார்ப்பீங்க. சும்மா அந்த பேக்ரவுண்டை போட்டு விட்டேன். என்னன்னா பார்த்தீங்கன்னா நம்ம 1 ஸ்டார் அடித்தோம். அந்த 1 ஸ்டாருக்கு வந்துட்டு சும்மா அப்படியே எடுத்து போட்டு விட்ற வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டேன். இப்போ பாருங்களேன், இந்த மேட்சை மட்டும் பாருங்கள், செம்ம ஃபன்னு. இங்கே பாருங்கள், லாஸ்ட்டில் ஒரே ஒருத்தன் அவளை முடிச்சு விட்டாச்சு. இப்போ பாருங்கள், அவளை போய் அடிச்சிட்டோம். இப்போ பாருங்களேன், அதோட வீடியோ முடியல, இருங்க நான் 1 ஸ்டாருக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், செல்ஃபியை மட்டும் போட்டு ஹீரோயின்னு காட்டுதா. இப்போ பாருங்கள், அதிசயமாக ஃபஸ்ட் டைம் நம்ம 1 ஸ்டார் அடிச்சிருக்கோம். அங்கே பாருங்கள், 1 ஸ்டார் ப்ளஸ் 30 ஏறி ஒரு 1 ஸ்டார் அடிச்சிட்டோம். சரி, ஓகே, இதை பார்க்காம வளவலன்னு பேசாமல் வாங்க நம்ம ஸ்ட்ரெயிட் அந்த ஆக்ஷன் போல்டு வீடியோவில் போயிடலாம். ஓகே கைஸ், இதான் அந்த வீடியோ. வேறு லெவலாக இருக்கும். சரியான இன்ட்ரெஸ்ட்டாகவே போயிருக்கும் மேட்ச். நாங்கள் எங்கே இறங்குறது எங்களுக்கு என்னன்னு தெரில. கீழே பாருங்கள், ஆக்ஷன் போல்ட்டு செகண்டில் இருக்கிறது தான் அவங்க ஸ்குவாட் மெட்டு மோனா அப்படின்னு. அவங்க ஸ்குவாட் மெட்டு எங்கே இறங்குறதே தெரில. திடீர்னு அப்சர்வட்ரி போகலான்ற பேரில் அங்கே பாருங்கள் இப்படி இறங்கிடுவேன். ஐயோ, அப்சர்வட்ரி போகலாமா வேணாமா? அங்கே பாருங்கள், ஒரு ஸ்குவாட் பாருங்கள் எப்படி இறங்குது. நீங்களே லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸ்குவாடு பார்த்தா அப்படி இறங்கிச்சு. ஐயோ, என்ன கொண்டு தெரியாமல் திருப்பிட்டேன். ஐயோ, இப்போ எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு எங்கே பாருங்கள் திருப்பிடுவேன். பார்த்தா இது நிற்கும். ஆஹா, இது மேலே இறங்கிடலாமா பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே, யார் காசா பணமான்னு சொல்லிவிட்டு இது மேலே இறங்கிடுவோம். இது மேலே உட்காந்துன்னு சர்வைவெலாம் ஒன்றும் பண்ண மாட்டோம். சும்மா நம்மள் கீழே உட்காந்து நம்மளுக்கு கீழே போய்ட்டார் பார்த்தீங்களா இல்லையா. இதில் இப்போ என்ன பிரச்சனைனா, ஒருத்தர் கூப்பிட்டு வந்தோம். நம்ம ஸ்குவாட் தான் போட்டோம். பார்த்தா வந்துட்டு வருங்க இப்போ கீழே பார்த்துருப்பீங்க, டெசி சொல்கிறா, உங்களுக்கே தெரியும். அவர் ஆக்ஷன் போல்ட்டு டீம் தான் சாவச்சிட்டாங்க. ஓ, உங்கள் பாரு கீழே பாருங்களேன், பார்த்துருப்பீங்க. ஒரு கிராண்ட் மாஸ்டர் பிளேயரு. ப்ரோஃபோடையும் உங்களுக்கு லாஸ்ட்டில் காட்டுவேன். பார்த்தீங்கன்னா வந்துட்டு 4 பேர் வந்திருப்போம். ஆனால் ஒருத்தருக்கு பார்த்தா நெட்டு கோளாறு ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரீகனெக்டிங்கும் ஆகலன்ட்டார். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டாரு. பார்த்தா மம்மி காலிங்கும் கீழே இறங்கி முடிச்சு விட்டாங்க. இப்போ நாங்கள் 2 பேர் என்ன பண்ணுவோம் எங்களுக்கே தெரில. இந்த மேட்ச் போய் அடிப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ உங்களுக்கே தெரியும் போய் அடிப்போமா அடிக்க மாட்டோமான்னு. ஓகே, மேலேயே அப்படியே உட்காந்துக்கிட்டு ஏதாச்சும் பண்ண வேண்டியது தான். ஜோன் எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்ப்போம். ஜோன் வந்ததுக்கப்புறம் எப்படியே இறங்கி தான் ஆகணும். சும்மா மேலே உட்காந்துருக்கோம். இந்நேரத்துக்கு நம்ம அப்சர்வட்டரியில் யாருமே இறங்கலை அப்படின்னா நம்ம அப்சர்வட்டரிக்கே போயிருக்கலாம் டீசெண்டாக. எதுக்கு இந்த மாதிரி நம்மளுக்குனே வருது. ஓகே, விடுங்க. ஓகே, ஐயோ என்ன பண்ணுறது, ரொம்ப போர் அடிக்குது மேலேயே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு. ஜோன் வர வெளில போயிடுச்சா நம்ம அவ்வளோதான், கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். எங்கே பாருங்கள், அடிச்சடிச்சு க்ளோவால் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி பண்ணுறோம். இங்கே பாருங்களேன், இப்போ பாருங்கள், ஒன்றா போடுவோம். 1 2 3. ஐயோ, மிஸ் ஆயிடுச்சு. ஐயோ, ஆஹா, கரெக்டாக வந்திருக்கு. வேறுங்க பாருங்க, இதெல்லாம் பக்கம் வந்திருக்கு, வேறு லெவலு. ஆனால் எல்லாமேலாம் வராது. ஓகே, ஆனால் இந்த மேட்ச்சுக்கு பாருங்கள், மம்மி காலிங்க பார்த்தா நெட்டு அவருக்கும் பார்த்தா வெளில போயிடுச்சு. ஐயோ, என்னங்க நம்ம பண்ணுறது. ஓகே, செகண்ட் ஜோன்னே பார்த்தீங்கன்னா 30 பேர் அப்படியே அலைவ் இருக்காங்க. இறங்கிடலாமா வேணாமா? சரி, ஓகே, இறங்கிடலாம். ஆனால் மம்மி காலிங் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா வந்துட்டு கீழே பார்த்துக்கிட்டு இருந்தார். கீழே அவுட் ஆவாங்க இல்லைங்க பாருங்கள், ஆக்ஷன் போல்ட்டு பாருங்கள், பார்த்துருப்பீங்க. வி பேட்ச் ஆக்ஷன் போல்ட்டு சாவச்சிருக்காரு ஒருத்தர். யாருன்னு தெரில, ஒருத்தர் சாவடிச்சிருக்காரு ஆக்ஷன் போல்ட்டு. நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம சருன்னு இறங்கிட்டோம். மம்மி காலிங் வந்துட்டு இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்துட்டு யார் கீழே ஆக்ஷன் போல்ட் சாவடிக்கிறாங்களா இல்லை சாவடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தா ஆஃப்லைன் போயிட்டாங்க, என்ன சின்ன தெரில. ஓகே, விடுங்க, பார்த்துக்கலாம். நம்ம பாருங்கள், ஒரு குலோகம். ஐயோ, வாய் கொளருது, வேறு லெவலாக கொளருது. நம்மக்கிட்ட வந்துட்டு ஒரு கன்னும் இல்லை. எங்கே போய்ட்டு தேடுறது நம்ம? அங்கே பாருங்கள், யூரம் பான்ஃபயர் போட்டார். 2 பேருமே பான்ஃபயரை போட்டு லைஃப்பை ஃபுல்லாகிட்டோம். ஓகே, இங்கே பாருங்கள், ஜோன் வர ரொம்ப பக்கத்தில் வந்துடுச்சு. ஓடுங்க ராசா, ஓடுறா ராசான்னு சொல்லிட்டு ஸ்டே அலர்ட்னு ஒரு இதை போட்டு விட்டுட்டு நம்ம பாட்டுன்னு ஓடிடுவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ், அப்போ தான் உங்களுக்கே தெரியும் அது ஆக்ஷன் போல்ட்டா இல்லை வந்துட்டு ஃபேக் ஆக்ஷன் போல்ட்டானே. இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரியல் ஆக்ஷன் போல்ட்டுன்னு. எனக்கு வி பேட்ச்லாம் இருந்தது, அப்போவே பார்த்துருப்பீங்க. நான் லாஸ்ட்லேயே வித் ப்ரூஃபோடு உங்களுக்கே அனுப்பிச்சு காமிக்கிறேன்.
ஐயோயோ நம்மளால் போட்டு அடிக்கிறாங்க. நம்மள் ஃபிஸ்ட்லேயே முடிச்சிட்டாரு. வேறு லெவலு. பக்கா ப்ரோ வேறு லெவலாக முடிச்சு விட்டாரு டேடி காலிங்கு. இருங்க நம்ம மேலே போய்ட்டு இருக்கிற ரூட்டை போய்ட்டு எடுத்து விடுவோம். இந்த நேரத்தில் அவர் மைக் ஆனில் தான் வச்சுருக்காரு. அவர் பேசிக்கிட்டு தான் இருக்கார். இந்த நேரத்தில் அங்கே அவ்வளோவா கன்னே இல்லை ப்ரோன்னு சொல்லிட்டாருன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே மாட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ உள்ள பாருங்களேன், அதுதான் கன்னே இல்லை. இதுக்கு நான் அவர் சொல்லியிருந்தாருன்னா, நான் மெட்கிட் வேறு இல்லை என்கிட்ட, சொல்லியிருந்தாருன்னா இந்நேரத்துக்கு நான் வந்துட்டு அப்படியே ஓடிட்டு இருந்திருப்பேன். எதுவுமே சொல்லாமல் அவர் பாட்டுன்னு ஓடி வந்துட்டார். கன்னு உள்ளே இருக்கிற மாதிரி ஓடி வந்துட்டார். ஆனால் நம்மளும் உள்ளே போனோம், பார்த்தா கன்னே இல்லை. பாருங்க, க்ளோ மெட்கிட்டும் இல்லை. மேலே பார்த்தா அத்தனை பேர் அட்டாக் பண்ணுறாங்க. ஓ மை காட் அப்படின்னு ஆயிடுச்சு. ஐயோ ஜோனுக்கு ஓடுறான்னு ஓடிக்கிட்டு இருக்கோங்க. பாருங்கள், நம்மளால் அடிச்சுக்கிட்டு இருக்காரு வெயிட்டாக. ஓகே, ரிவைவ் பண்ணுறாரு நம்மளால். வேறு லெவலு. ஓ கில் அடிச்சுக்கிட்டே இருக்கார் எம்டனில். ப்ரோ ஒரு கண்ணை கொடு ப்ரோ. ஒரே ஆட்டம். ஆஹா, ஸோ நம்மளுக்கு இந்த கணக்கு கட்டிச்சு. நம்மளுக்கு நெட்டு வேறு எடுக்க முடியல. இப்போ பாருங்க வந்துட்டாங்க. பக்கத்தில் என்ன அட்டாக்கு பண்ணுறாங்கய்யா, என்ன அட்டாக்கு. நம்மகிட்ட டோக்கன் வேறு இல்லை. டோக்கன் தான் ரிவ்யூ வாட்ச் பண்ணிடலாம். கடைசியில் சொல்ல போனால் இந்த மேட்ச்சை வந்துட்டு டியோ வர்சஸ் ஸ்குவாடு மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா ஒருத்தர் வேறு வரல. இவர் பார்த்தா வந்துட்டு அவரை ஸ்டார்டிங்கில் அவுட்டிட்டார். ஐயோ முடிச்சு விட்றா ராசா. அப்போ குரோனோ போட்டார். ஓ வேறு லெவலு. முடிச்சு டோக்கன் இருக்கான்னு பார்ப்போம். அடச்சை டோக்கனே இல்லை ப்ரோ, டோக்கனே இல்லை. அட கருமமே. MP40 விட்டுட்டேன். MP40 எடுத்துகிட்டு ஓடுறு. ஐயோ வெக்டார் எடுத்துட்டேன் MP40 எடுக்கிறதுக்கு பதிலாக. சரி விடுங்க, வேறு டைம் இல்லை. டோக்கனும் இல்லை, டோக்கன் இருந்தால் வச்சு அவர் ரிவ்யூ பண்ணிவிட்டு வேறு லெவல் பண்ணியிருக்கலாம். கீழே பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள், இதெல்லாம் ஹிந்தியில் ஒருத்தர் பேர் வச்சுருப்பார். இப்போ தான் சாவச்சார் ஒருத்தர். அவரு கூட ஆக்ஷன் போல் டீம்னு அவர் லைவை கூட பார்த்துருக்கேன். ஆக்ஷன் போல்ட் லைவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, பார்ப்பேன். திடீர்னு போர் வச்சுருந்தேன்னா ஒரு லைவை பார்த்தா லைவ்னு ஃப்ரண்ட்லேயே வந்து நிற்குமா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு லைவ் பார்க்கும்போது ஏதோ இந்த மாதிரி தான் வந்துட்டு இவங்க கேங் தான் போவாங்க அப்படியே. இப்போ இந்த ஹிந்திக்காரர் ஒரு ஹிந்தி பேர் வச்சுருக்காருல அவர் ஒருத்தர். அப்புறம் வந்துட்டு ஆக்ஷன் போல்ட்டு. அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு டெசி சோல்ரா அப்படின்னு யாரோ ஒருத்தர் என்னமோ பேர் வச்சுட்ருப்பார். அவரு இந்த மாதிரி ஸ்குவாட் தான் போவாங்க. மோனான்னு அதுவும் அவர்லாம் பார்த்ததில்லை. இப்போ மோனான்னு செகண்ட் பேட்சில் இருந்தார்ல, அவரெலாம் நான் பார்த்ததே இல்லை கைஸ். ஆனால் ஓகே டாப் 10 ஆச்சும் வந்துடணும். அவர்லாம் பார்த்ததே இல்லை, ஆனால் அவர்லாம் வந்தார். ஓகே நம்ம ஒருத்தம் தான் இருக்கும். 1 கிலோ அடிக்கல. நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே. இதில் என்ன ஒரு ஹைலைட்னால் ஹிந்தியில் பேர் வச்சுருப்பார்ல அவர் வந்துட்டு அவர் ஒரு வாட்டி நம்மளை இன்வைட் பண்ணார். நம்ம தெரியாமல் போகல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாட்டி இன்வைட் பண்ணணும்னு வந்துட்டார். வந்துட்டு வெளில போயிட்டார். ரிக்வஸ்ட்லாம் கொடுக்கல, வெளில போயிட்டார் அவர். சரி விடுங்க, என்ன பண்ணுறது. அவங்க கேம் கூட போய்ட்டு விளாட போயிடார் அவர். ஓகே நம்மளும் 6 பேர் பார்க்குறாங்க. அலைவும் குறைய மாட்டேங்குது, எதுவுமே குறைய மாட்டேங்குது. என்னப்பா இது, அங்கேயும் எனிமி, க்ளோவால் பின்னாடியும் எனிமி. எங்கே தான் போகிறது. இப்போ அங்கேருந்து நம்மளை பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். FFT ப்ரோக்கன் யாரோ அவுட் இருக்கார். ஓகே எங்கே அது இருக்கார் ஒருத்தர். ரிவைவ் பண்ணி 2 நாக்கு வேறு லெவல். முடிச்சு அழுத்தினு அழுத்திட்டேன். அதை 2 கிலோ எடுத்து டபுள் எடுத்துக்க வேண்டியது தான். ஐயோ நேரம் நம்ம வெக்டார் இது பண்ணி வச்சுருக்கோம். பாருங்களேன், அட கருமமே. டபுள் எடுக்கிறதுக்கு பதிலாக என்னென்னமோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். டபுள் எடுத்துக்கினேன். ஓகே இங்கே பாரு, இங்கே ஒரு நாக்கு. ஒரு ட்ரா ஓசிக்கலன்னு சொல்லிட்டு ஓசிக்கல் எடுத்துட்டேன். வேறு லெவலாக. அப்பா நல்ல லெவலாக ஜோனுக்குள்ளே தான் இருக்கும். 3 கிலோ அடித்தாச்சு. 3 கிலோமே ஓசிக்கல்னு சொல்ல முடியாது. அதில் 2 கிலோ ஓசிக்கல், அதை நானே ஒத்துக்கிறேன். 2 கிலோ ஓசிக்கல் நாக்கில் இருந்து. ஆனால் 1 கிலோ நான் நேர்மையாக அடித்தேன். நேர்மையாக கட்டுப்பாடாக அடித்தேன். பாருங்க, இப்போ இவர்கிட்ட கூட 1 டோக்கன் தான் இருக்குது. என்ன பண்ணுறது நம்ம. எப்படின்னா போய்ட்டு ரிவ்யூ பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரத்தில் இருக்குது, சரியாக குறையுது. லாஸ்ட்டு 1 ஹவர் போயிடுச்சா, அதனால் எதுவுமே பண்ண முடியாது. இந்த வீடியோ நான் வந்துட்டு எப்போவோ எடுத்தது. எப்போ வேணால் ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு முன்னாடி எடுத்தது. போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் மறந்தே போயிட்டேன். டைமும் கிடைக்க மாட்டேங்குது. ஓகே 7 செகண்ட் 6 செகண்ட் 3 செகண்ட். ஓ பாய்ஸா, ஏறு போயா. எனக்கு தெரிஞ்சு அடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நம்மக்கிட்ட 2 க்ளோவாலே தான் இருக்குது. எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட. டேடி காலிங்காச்சும் இருந்தாருன்னா, இல்லை 2 பேரில் ஒருத்தர் ஏதாச்சும் இருந்திருந்தாங்கன்னா ட்ரை பண்ணியிருக்கலாங்க. பாருங்கள், எங்கன்னே தெரில. எஸ்கேஸில் பிடிச்சி அழுத்திட்டாரு.
இங்கே பாருங்கள் லைஃப்பை பாருங்க இவருக்கு சுத்தமாக இல்லை. இதோ இவர் தான் மாம் டேட்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் நம்ம ஓசிகள் அடித்து சாவடிச்சோம். அவங்க டீமில் 3 பேருமே நம்ம தான் சாவடிச்சிருக்கோம். ஓ ஓவர லெவலு. ஓகே இங்கே பாருங்கள் ஆப்போனண்ட்டில் இருக்கிறது தான் 12 கிலோ இவர் அடிச்சிருக்காரு. இப்போ ஆப்போனண்ட்டில் இருக்கிறது தான் வந்துட்டு, ஆனால் ஆக்ஷன் போல்ட் எப்போ அவுட் ஆகிட்டார் கைஸ். ஆக்ஷன் போல்ட்டு கீழே பார்த்தேன், எனக்கு எப்போவோ அவுட் ஆகிட்டார் ஆக்ஷன் போல்ட்டு. பாருங்களேன் நீங்கள், ஆப்போனண்ட்டில் இருக்கிறது ஆக்ஷன் போல்ட் டீம்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த டீம் தான் மோஸ்ட்லி போய் அடிக்கும். பாருங்கள் மோனா கில் அடிச்சிரு, நீங்களே பார்த்துருப்பீங்க மோனா. பாருங்கள் இவர் தான் அது ஆக்ஷன் போல்ட் டீமு. பாருங்கள் பேரை கீழே பாருங்களேன், இவர் என்னென்னமோ பண்ணுறாரு. கீழே பேர் மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள் அது அவர் தான் இந்த இந்திக்காரர் அந்த டீமு. இங்கே பாருங்கள் 81வது லெவலு. இதிலே பார்த்துருப்பீங்க ப்ரூஃபு. இதுக்கும் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறேன், நீங்கள் பாருங்களேன். இவங்க தான் வந்துட்டு இப்போ பாருங்கள் நம்ம ப்ளஸ் ஆகுது. அதுவும் பாருங்கள் நான் அப்போவே 1 ஸ்டார் அடித்தேன், இதுக்கு முன்னாடி இருக்குது. இப்போ பார்த்துக்கோங்க நீங்களே எவ்வளோ முன்னாடி எடுத்ததுன்னு. ஓகே வித் ப்ரூஃபோடே காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ பாருங்களேன் லேட்டஸ்ட் ஃப்ரெண்டில் வீடு பார்த்தா அங்கே பாருங்கள் அந்த ஸ்குவாட் அப்படியே நிற்கிது. ப்ரோ ஒரு நிமிஷம் இரு ப்ரோ. அங்கே பாருங்கள் டேடி கல்லிங் இன்வைட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே பார்ப்போம். பாருங்கள் இதுதான் அந்த ஸ்குவாடு. இங்கே பாருங்கள் 5 ஸ்டாரோ 4 ஸ்டாரு வேறு லெவலாக புஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல், ரேங்க் புஷ்ஷு. அங்கே பாருங்கள் இவரா ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்துட்டு இங்கே பாருங்கள் ஆக்ஷன் போல்ட்டு இவரு தான். தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேறு லெவலுங்க. பாருங்கள் 86வது லெவலு. உங்களுக்கு நான் இது ப்ரூஃபோடு காமிச்சிட்டேன். அங்கே பாருங்கள் இவர் வந்துட்டு 4 ஸ்டாரு. ஜெசிச்சோரான்னு யாரும் ஒருத்தர் இருக்கார். ஓகே அப்புறம் வந்துட்டு மோனா, இவர் தான். இவர் நான் பார்த்ததே இல்லை மோனான்றவர். பாருங்கள் இவர் நான் எல்லாருக்கும் ரிக்வஸ்ட்டை கொடுத்து வச்சுப்போம். யார் அக்ரி பண்ணுவா, யாரும் பண்ண மாட்டாங்க. அவங்க குரூப்பில் போய்ட்டு சேரலான்னு பார்த்தா எல்லாம் மேக்ஸிமம் பிளேயர்ஸில் இருக்காங்க. சரி ஓகே கைஸ், இதான் வந்துட்டு நான் இப்போ சொல்லியிருப்பேன். அவர் நம்ம இன்வைட் பண்ண சொல்லிட்டு நம்மளும் அவர் இன்வைட் பண்ண உடனே வந்துட்டார். வேறு லெவலு. இதான் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள் எம்கிட்ட அந்த தார் ருமாரா கையில் வச்சுக்கின்னு சீனாக இருக்கார். ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய பேர் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம அதே மாதிரி எடுத்து போடுவோம். ஓகே வீடியோக்கு யார் எல்லாம் புதுசாக இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். பாய் கைஸ்.